அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப சூப்பராக இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். அண்ட் இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி vlog தான் பார்க்க போகிறோம். இதை பற்றினா ரொம்ப நாளாகவே நான் வந்து என்னோட ஒரு கோல்டு செயின் வந்து ரீப்ளேஸ் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அந்த மாடல் வந்து ரொம்ப பழசாயிடுச்சு, எனக்கு கொஞ்சம் டேமேஜும் ஆகிடுச்சு. ஸோ அது வந்து வேறு மாதிரி வாங்கணும், பிடிச்ச டிசைனில் வாங்கணும்னு நான் பார்த்துட்டு இருந்தப்போ எனக்கு வந்து அடிக்கடி இன்ஸ்டாகிராமில் வந்து இந்த ஏகே தங்கமாளிகைன்னு சொல்லிட்டு ஒரு ஷாப்போட வீடியோ வந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம இங்கே ட்ரை பண்ணலாம், நல்லா இருக்குது டிசைன்ஸ், எல்லாருமே வந்து நல்ல ரிவ்யூ கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் திருச்சிக்கு தான் போயிருந்தோம். இந்த ஷாப்போட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக சாரதாஸ் கிட்டக்கு தெப்பக்குளத்துக்கு ஆப்போசிட்டில் வந்து இருக்குது. கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியுது, நம்மளை ஈஸியாக வந்து வழி சொல்கிறாங்க. அண்ட் கடைக்குள்ளே போனதுமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து நம்மளை இது இப்போ ரிசீவ் பண்ண விதம் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இது என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான், எந்த ப்ரொமோஷனும் கிடையாது. நான் வந்து ரொம்ப நாளாக நான் வந்து இந்த இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணி எனக்கு பிடிச்ச டிசைன் வந்து இங்கே தான் கிடச்சிச்சு, அதனால நான் வாங்க போயிருந்தேன். அண்ட் நான் சொன்ன உடனே அவங்க நான் என்ன டிசைன் நான் கேட்குறேன் அப்படிங்கிறத அவங்க டக்குன்னு புரிஞ்சுட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்பவே சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. ஏன்னா எந்த ஜுவல்லரி ஷாப் போனாலும் 10-15 டிசைன் பார்த்து அதுவான்னு கன்ஃபியூஸ் ஆகிடும். பட் நான் ஃபிக்ஸ் ஆகிட்டு போயிட்டேன். அவங்களும் அதே மாதிரி அந்த டிசைன் ஆல்சோ அந்த சைஸ் ஆல்சோ எனக்கு அப்படியே பர்ஃபெக்டாக இருந்துச்சு. எந்த கடையிலுமே எனக்கு இந்த மாதிரி அமையலை அப்படின்னு தான் நான் சொல்லணும். நான் ரொம்ப தீபாவளி டயத்தில் போயிருந்தனால ரொம்ப ரஷ்ஷாக தான் இருந்துச்சு. அந்த ரஷ்லேயும் வந்து அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா கரெக்டாக எல்லா கஸ்டமரையும் ஈக்குவலாக கரெக்டாக பார்க்குறாங்க அப்படின்னு தோணுச்சு. நான் ஃபஸ்ட்டு இந்த ஷாப் போயிருக்கேன். அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா டிசைன்ஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ரொம்ப எது எடுக்கலாம் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நிறைய டைப் ஆஃப் டிசைன்ஸ் வெரைட்டிஸ் இவங்ககிட்ட இருக்குது. அண்ட் நான் இந்த மாதிரி இந்த மெஹந்தி செயின் சொல்லுவாங்க, கை செட்னு சொல்லுவாங்க, இதுதான் நான் வந்து வாங்க போயிருந்தேன். இந்த டிசைன் வந்து நம்ம ஊர் சைடில் மோஸ்ட்லி எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கான நான் சொல்கிறது மயிலாடுதுறை கும்பகோணம் சைடில். அண்ட் நாங்கள் இயரிங் வாங்குகிற ஐடியாலே போகல. பட் அங்கே பார்த்தோன்னா செம்ம கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இயர்ரிங்ஸ் பார்க்குறதுக்கு என்ன சொல்கிறது, ஸ்டோன் இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் அந்த ஸ்டோன் இல்லை அப்படிங்கிறாங்க, அது கோல்டு தான் அப்படிங்கிறாங்க, எப்படின்னு தெரில. இந்த இயர்ரிங்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அண்ட் என் அம்மா வந்து இதெல்லாம் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக நாங்கள் நகைலாம் வாங்கி முடிச்சுட்டு ரிட்டன் வந்து நாங்கள் தஞ்சாவூர் கிட்டக்க வந்துவிட்டோம். அப்போ எங்கள் டேடி என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்து நம்ம இங்கே ஒரு இடம் இருக்குது, நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பேசிக்காக எங்கள் டேடி வந்து ரொம்ப அனிமல்ஸ்னால் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பேர்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு, ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பர்சன்ஸு அவங்க வந்து இது நான் அழைச்சிட்டு போகிற செமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பிளேஸ்க்கு அழைச்சிட்டு போனாங்க. இங்கே வந்து என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா 150 rupees அடல்ட்டுக்கு, சில்ட்ரன்ஸ்க்கு எவ்வளோன்னு தெரியல, மேபி அதோட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அங்கே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே சொல்லியிருக்காங்க இல்லையா. அண்ட் நான் செம்ம ஷாக் ஆகிட்டேன். டக்குன்னு உள்ளே போனோன்னே பார்த்தீங்க அப்படின்னா 2 ஆஸ்ட்ரிச் நின்றுச்சு, செம்ம பெருசா. அதை பார்த்தோன்னே எனக்கு செம்ம பயமாகிடுச்சுட்டு, இவ்வளோ பெருசு இருக்குது. சின்ன வயசில் நான் பார்த்துருக்கேன் ஜூலாம், பட் இவ்வளோ கிட்டக்க நான் பார்த்ததில்ல. அதுக்கு வந்து நம்ம ஃபீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையில் கொஞ்சம் இலலாம் கொடுத்தாங்க. அது டக்குன்னு வந்து வாங்குறது பார்க்கும்போதே பயமாக இருந்துச்சு எனக்கெலாம். நானும் அதெல்லாம் கொடுக்கவே இல்லை. எங்கள் டேடி அப்புறம் எங்கள் கூட வந்தவங்க அதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அண்ட் இது வந்து எப்படி சொல்கிறது, ஜூனால் நம்ம எல்லா டைப் ஆஃப் அனிமல்ஸும் இருக்கும். பட் இது வந்து அப்படி கிடையாது. இது வந்துட்டு வெறும் பேர்ட்ஸ் மட்டும்தான் இங்கே இருக்குது. பேர்ட்ஸ், அதுக்கப்புறம் குட்டி குட்டி இந்த பன்னீஸ், அதுக்கப்புறம் டர்ட்டில்ஸு, லைக் அந்த மாதிரி சின்ன சின்ன கிரியேச்சர் தனியாக வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஜூனால் நம்ம சுற்றி எல்லாத்தையும் இதாக பார்ப்போம்ல, பட் இதுக்கு தனித்தனியாக டைம் ஒதுக்கி பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அண்ட் என்னோடய பையனையும் நான் கூட தான் அழைச்சிட்டு போயிருந்தேன். அவனும் செமையாக என்ஜாய் பண்ணான். நீங்கள் கிட்ஸோட ஒரு பிளேஸ் ஈவினிங் டைமில் ப்ளசன்டபுளாக ஒரு பிளேஸ் நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இது மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். எல்லா கிட்ஸுக்குமே இந்த பிளேஸ் ரொம்ப பிடிக்கும். கிட்ஸ் ஃப்ரெண்ட்லி தான், ரொம்ப இதெல்லாம் இல்லை, பயப்படுற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அண்ட் இங்கே வந்து நிறைய புறாக்கள்லாம் வச்சுருந்தாங்க, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் புறா இருந்துச்சுப்பா. நான் 2-3 டைப் தான் பார்த்துருக்கேன், இங்கே நிறையா இருக்குது, ஆனால் காடையை பார்த்ததில்லை. அண்ட் இவ்வளோதான் இந்த பிளேஸு. இது வந்து Zone 1. இதுக்கப்புறம் Zone 2 அப்படிங்கிற மாதிரி தனியாக ஒரு பிளேஸ் வந்து இருக்குது. அங்கே வந்து என்னென்ன வச்சுருக்காங்க அப்படின்னா வந்து முயல், ஆமை, அப்புறம் ஹாம்ஸ்டர்ஸு, அப்புறம் ரொம்ப பெரிய ஏரியாவான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஓரளவு நடக்கிற டிஸ்டன்ஸ் தான். எல்லாருமே வயசானவங்கலேருந்து சின்ன பசங்கள்லேருந்து நடந்தே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் தனித்தனியாக, அந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப பெரிய ஏரியா, கால் வலிக்கும் அப்படிலாம் கிடையாது. ரொம்ப ஜாலியாக ஒரு ஈவினிங் டைமில் நல்ல ஒரு வெதர் நல்லா இருக்கும்போது நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்களும் சரி, நீங்களும் சரி, எல்லா ஏஜ் பீப்புளுமே என்ஜாய் பண்ணுற மாதிரி ஃபேக்டர் தான் இது.
நம்ம வந்துட்டு நம்ம ஜூ நிறையா போயிருப்போம், நிறைய இடத்துக்கு போயிருப்போம், நம்மளால் அந்த அனிமல்ஸை ஃபீல் பண்ண முடியாது. இந்த இடத்துல எப்படின்னா வந்து அந்த அனிமல்ஸை நம்மளால் ஃபீல் பண்ண முடியாது. நம்ம கூட ஃப்ரெண்ட்லியாக இருக்க சில இதெல்லாம் வந்து கூண்டுக்குள்ளே தான் அவங்களே வச்சுருக்காங்க, அதுக்குள்ளே நம்மள அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி வாத்துலாம் இருக்குல்ல, இதெல்லாம். அண்ட் எனக்கு வந்து வாத்துகள் இது பண்ணும்போது என்னோடய ஸ்கூலில் வந்து வாத்து வந்து இருந்துச்சு. நான் வந்து 7th 8th படிக்கிற டைமில் வந்து வாத்து இருந்துச்சு. அதை பார்க்குறதுக்காக நாங்கள் ஃப்ரெண்ட் கேட்டுக்கு நான் போவேன். அண்ட் இப்போ ஆமெல்லாம் பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. முயலில் நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஒயிட்டு தான் நாங்கள் வளர்த்தோம், பட்டு நிறைய கலர்ஸ் இருந்துச்சு, கருப்பு மாதிரி ஒரு மாதிரி ப்ரௌன். இந்த முயலோட ஷேடு செமையாக இருக்குது பாருங்களேன். அண்ட் இந்த ஹாம்ஸ்டரு, எத்தனை பேருக்கு ஹாம்ஸ்டர் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள், எனக்கு ஆனால் சுத்தமாக பிடிக்காது. அண்ட் லார்ஜ் பேர்ட்ஸ் ஆவியரி, இது ஆக்சுவலாக வந்து Zone 3 இருக்குது. இது வந்து என்ன அப்படின்னா பெரிய பெரிய பேரட்ஸ்லாம் இருக்கும் தெரியுமா, அந்த பஞ்சவர்ண கிளி, அந்த 5 கலர்ஸில் ஒன்று இருக்கும்ல ஒரு பேர்டு, அது மாதிரி ஒயிட் கலரில் ஒரு பேரட் இருக்கும் பெருசாக, அந்த மாதிரி பேரட்லாம் வந்து இங்கே இருந்துச்சு. இங்கே வந்து எப்படின்னா நமக்கு சன்ஃப்ளவர் சீட்ஸ் கொடுக்குறாங்க ஃபீட் பண்ணுறதுக்கு. நாங்கள் உள்ளே போனோன்னா பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்ட்ஸ் வந்து பறந்துட்டு இருந்துச்சு, நிறைய பேர் அங்கே இருந்தாங்க. ஆனால் என்னன்னு தெரில, ஒரு ரெட் கலர் பேர்ட் மட்டும் வந்துட்டு எங்களை விட்டு நவரவே மாட்டேன்ருச்சு. ஒன்று எங்கள் டேடிக்கிட்ட போது இல்லை என்கிட்ட வருது, அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருந்துச்சு. எங்கள் டேடி பார்த்திங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி இருக்கிறது, ரொம்ப பிடிக்கும். நிறைய அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, அனிமல்ஸாக வந்து அது ஒரு உயிர் தான், அதுக்குமே பாசம் தேவை அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, சொல்லுவாங்க அப்பப்போ. அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அந்த 5 கலர்ஸ் பஞ்சவர்ண கிளின்னு அது மட்டும் கிட்டக்க வரவே இல்லை. அது மட்டும் ஏன் அங்கேயே இருந்துட்டுச்சுன்னு தெரியல. மற்ற எல்லா பேர்ட்ஸும் நம்ம கிட்டக்க வருது, நம்ம மேலே ஏறி உட்காருது. இங்கே உள்ளே வரும்போது ஹேண்ட்ஸ்லாம் வாஷ் பண்ண சொல்கிறாங்க. இந்த பின் மாதிரி ஏதாவது நம்ம ஹிஜாப்லாம் இது பண்ணிடணும்னா அதெல்லாம் எடுத்துகிட சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் அந்த பேர்ட்ஸை ஹர்ட் பண்ணிடும் அப்படிங்கிறதுக்காக. இந்த ஒயிட் கலர் பேரட் பார்த்திங்களா எப்படி உட்காந்து எங்கள் டேடியோட கண்ணாடியை பிடிச்சி கடிச்சிட்ருக்குன்னு பாருங்கள். ரொம்ப செம காமெடியாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரவே மனசு இல்லாமல் இந்த இடத்த விட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அண்ட் நீங்களும் இந்த இடத்துக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புது புது vlogs அண்ட் கண்டென்ட்ஸோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுது ஹலோ vlogs. டாடா, பை பாய்.